என் அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போ அம்மா பிரேமம்மா அமேசானில் ஒரு தட்டு வாங்கியிருக்கேன். அதை ஓப்பன் பண்ணுவோம். இன்றைக்கி தான் வந்துச்சு. வேறு ஒன்றும் இல்லை, அது தேங்காய் உடைக்கிறது தான். ஈஸியாக அருவாள் வச்சுக்கிட்டு வெட்டுறதை விட, கல் அது இதுன்னு வச்சுக்கிட்டு வெட்டுறதை விட நாம் இந்த டைல்ஸ் உள்ள வீடுகளில் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். பூஜை ரூமில் எப்பயும் தனியாக ஒரு பகுதி பக்கத்தில் வச்சுக்கலாம். நம்ம ஈஸியாகவும் இருக்கும். இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சர்ப்ரைஸ் இதை சொல்கிறாங்க. என்னடா சொல்கிறது, உங்கள் பையன் சொல்லித்தரான் பாருங்கள். சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். எனக்கு சொல்ல தெரியல, அது கூட தவறாக தான் சொல்கிற மாதிரி இருக்குது. பண்ணுங்கள். இப்போ ரொம்ப உண்மையிலேயே இது ஒரு வீட்லேயும் இருக்க வேண்டிய பூஜை அறையில் இந்த தட்டு அவசியம் இருக்கணும். இப்போ விசேஷம்லாம் பண்ணும்போது டக்குன்னு செய்யக்கொள்ள டக்குன்னு உடைச்சோமா கீழே தண்ணி சிந்தாமல் ஒரே உடையில் உடையுது. நான் முதல் தேங்காய் உடைக்கும்போது உடைக்க முடியல என்னால். உடம்பு பலகீனமாக இருந்தாலும் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஒரு 3 தட்டு தட்டினோன்னு தான் உடஞ்சிது. ஆனால் இப்போ 2வது தேங்காய் என்னடா தம்பி இப்படி இருக்கேன்ட்டு கூட இன்னொரு தேங்காய் விடான்ட்டு ஒரே இதில் உடஞ்சிருச்சு. ஆசையாக இருந்துச்சு. நீங்கள் அவசியம் இதை வாங்கிக்கோங்க. பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லாஸ்ட்டில் உடைக்கிறத போட்டு கட்டி இதோ அது பிரிக்கவே இவ்வளோ நேரம் ஆகுது. எனக்கு எவ்வளோ பேக்கிங் எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸ்ட்ராங்காக பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு அதே தட்டு ஹெவியாக இருக்குங்க. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். வெயிட்லெஸ்ஸு அதெல்லாம் கிடையாது. கீழே வச்சா தட்டை நகர்த்தல முடிய வேணாம். கல்லாட்டம் இருக்குது. பார்த்துட்டு என்னடா சொல்லணும்? உன் ஆசையை நிறைவேற்றிடுறேன். சொல்லுப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்னமோ சொல்லுவீங்க? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக இதை வாங்குங்க. அது சொல்லலை. அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. எல்லாம் செய்வாங்க. எனக்கு வேண்டியவங்க எல்லாம் எனக்கு செய்வாங்க. நீ கவலைப்படாத. அவங்களுக்கு இப்போ நான் தேங்காய் வேணாம் உடச்சி காட்டுறேன். அது ஹாஸ்பிட்டலில் உடம்பு சரியில்லாமல் இருந்துட்டு வந்தது. ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால தான் அப்படி தட்டுறேன். நீங்கள் என்னடா இது இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. பேரன் சின்னவனே அவனால் உடைக்க முடியாது. ஆனால் நான் மறுபடியும் என்ன பண்ண தெரியுமா, 2வது தேங்காய் ஒன்று உடைச்சேன். என்ன இது நம்ம உடம்பு பலகீனமாக இருக்கட்டும், உடைக்கிறது என்ன இப்படி சதன்னு சொல்லி இன்னொரு தேங்காய் உடைச்சேன். அருமையாக உடைஞ்சிது. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. நீங்கள் அனைவரும் இது நிச்சயம் வேணான்னு சொல்லி ஒதுக்காதீங்க. வாங்கி வைங்க. பூஜை அறையில் இருக்க வேண்டிய ஒரு பொருள். நன்றி, வணக்கம்.